Hello friends, இன்னைக்கு நம்ம boAt wireless Bluetooth headset ஓட unboxing and 1 month நான் யூஸ் பண்ணதுக்கு அப்புறம் என்னோட எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருந்ததுங்கிறத உங்களோட ஷேர் பண்ணிக்க போகிறேன். ஸோ உங்கள் டைம் வேஸ்ட் பண்ணாமல் குயிக்காக அன்பாக்சிங் போய் பார்த்துட்டு வந்துடுங்க. உங்களுக்கு வந்து இப்போ கழுத்தில் போடுறதுக்கு இந்த மாதிரி ஒரு ரப்பரைஸ்டு ஃபினிஷ்ட் பேண்ட் கொடுத்துருக்காங்க. பட் இது வந்து ரொம்ப நல்லா ஃப்ளெக்சிபிளாக இருக்குது. ஸோ இதை வந்து பார்த்திங்கன்னா நான் இப்படி நல்லா இப்படி ஹோல்ட் பண்ணி இப்படி தான் நான் பாக்கெட்டில் இப்படி கொண்டு போயிட்டுருக்கேன் எப்பயுமே. இது நல்லா இருக்குது. ஸோ பட் அவ்வளோ ஃப்ளெக்சிபிளாக இல்லை, பட் ஸ்டில் சம்ஹவ் குட். அப்புறம் லெஃப்ட் சைட் ரைட் சைட் பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து மெட்டாலிக் ஃபினிஷ் கொடுத்துருக்காங்க, நல்லாவே இருக்குது. ஸோ லெஃப்ட் சைட் பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து ஜஸ்ட் boAt அப்படின்னு சொல்லி மட்டும் கொடுத்துருக்காங்க, வேறு ஒன்றும் இல்லை. பட் ரைட் சைட் நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பவர் ஆன் ஆஃப் பட்டன், அப்புறம் ஒரு எல்இடி இண்டிகேட்டர், அப்புறம் டைப் சி சார்ஜிங் போர்ட் வித் சம் கவரோடு கொடுத்துருக்காங்க, குட். அப்புறம் வால்யூம் அப் அண்ட் டவுன் பட்டன் கொடுத்துருக்காங்க. அப்புறம் இதில் ஒயர் குவாலிட்டி பார்த்திங்கன்னா நல்லாயிருக்கு, நல்லா ஸ்ட்ராங்கான ஒயர் தான். ஸோ யூஸ்வலாக boAt தரப்புலேருந்து வர மாதிரி இருக்குது. ஸ்பீக்கர் பார்த்திங்கன்னா 10mm டிரைவ் கொடுத்துருக்கிறதா சொன்னாங்க, பட் நல்லாயிருக்கு. இது மெட்டல் பார்த்தீங்களா சவுண்ட் எப்படி கேட்குதுன்னு. ஸோ மெட்டல்னால இது சூப்பராக இருக்குது. ப்ளஸ் வந்து மேக்னெட்டு நல்லா ஒர்க் ஆகுது. பட் இதில் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் இப்படி டச் பண்ணால் சாங்லாம் பாஸ் ஆகுமான்னு கேட்டிங்கன்னா அதெல்லாம் ஆகாது. அந்த ஃபீச்சர் வந்து இந்த மாடலில் கிடையாது, மேபி ஃப்யூச்சரில் வரலாம். பட் சவுண்ட் குவாலிட்டி இம்ப்ரெசிவாக இருக்குது. 1 month நான் யூஸ் பண்ணதுனால என்னோடய எக்ஸ்பீரியன்ஸ் என்னன்னு உங்களோட ஷேர் பண்ணுறேன். ஸோ 1 month நான் யூஸ் பண்ண வரைக்கும் இதனால் இப்படி கழுத்தில் போட்டுக்கிறதுக்கு வந்து இதனால் கம்ஃபர்ட்டாக இருந்தது. கொஞ்சம் ஹெவி தான் வெயிட்டு, பட் ஸ்டில் வந்து இருக்கிறதே தெரில. இது வந்து காதில் போட்டுக்கிறதுக்கும் நல்லா வந்து க்ரிப்பாக இருக்குது, எப்படி ஆட்டினாலும் கீழே விழ போகிறதில்ல, நல்லா இருக்குது. சவுண்ட் குவாலிட்டி பார்த்திங்கன்னா ஆவரேஜ் ஓகே. நம்ம ஒன்றும் சவுண்டில் அவ்வளோ பெரிய எக்ஸ்பர்ட்லாம் கிடையாது. அப்படியே மைண்ட் டியூனாக சின்னதாக பெரிய சவுண்டெல்லாம் பிரித்து பார்க்கணுன்னு அவசியம் கிடையாது. நமக்கு தெரிஞ்ச அளவுக்கு சவுண்ட் குவாலிட்டி நல்லாயிருக்கு. பட் டம் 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 நல்லா சவுண்டு வருது. நம்ம பார்க்குற இளையராஜா பாட்டும் நல்லா கேட்குது, ஏஆர் ரஹ்மான் பாட்டும் நல்லா கேட்குது. நமக்கு தெரிஞ்சது அவ்வளோதான். அப்புறம் 1500 அதுக்கு இது ஒர்த்து தான், இது வேஸ்ட்டுன்னு சொல்கிறதுக்கு ஒன்றும் இல்லை, நல்லாவே இருக்குப்பா. சொல்லப்போனால் IPX ரேட்டிங் இருக்குதுன்னு சொன்னாங்க, அதையும் நம்ம வந்து செக் பண்ணியாச்சு. ஸோ மலையிலலாம் நம்ம இதை போட்டுட்டு போய் பார்த்தோம், மலையில் நினைஞ்சு எடுத்து பார்த்தாச்சு, பாட்டு நல்லா கேட்குது, எந்த பிரச்சனையும் கிடையாது. நெக்ஸ்ட் இதில் முக்கியமான விஷயம் நீங்கள் பார்க்கணும் என்னென்னா சார்ஜ். ஸோ 10 நிமிஷம் சார்ஜ் பண்ணால் 10 hours சார்ஜ் நிற்கும் அப்படின்னு சொன்னாங்க. பட் எனக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு நாளைக்கு வந்து 3 to 4 hours நான் வந்து யூஸ் பண்ணுவேன். அது படமாக இல்லை வந்து கால் எதுனாலும் இருந்தாலும். பட் ஸ்டில் பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து நல்லாவே ஒரு வாரம் எனக்கு சார்ஜ் நிற்கிது. ஒரு வாரம் கழிச்சு தான் அதை ட்ரெயின் ஆச்சு. ஸோ இது வந்து இந்த இண்டிகேட்டர் பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து ரெட் கலரில் காட்டும், ப்ளஸ் வந்துட்டு லோ பேட்டரின்னு சொல்லும். ஸோ அது எனக்கு ஒரு வாரம் ஆச்சு. கண்டிப்பாக நீங்கள் பார்த்தீங்கன்னா ரொம்ப பிடிச்ச விஷயம் இந்த பேட்டரி லைஃப். செகண்ட் வந்து நான் வந்து இந்த இதை சூஸ் பண்ணி நான் வாங்கினதுக்கான பர்பஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா டூயல் பேரிங். ஸோ ஒரே சமயத்தில் 2 டிவைஸில் நான் கனெக்ட் பண்ணிக்க முடியும். ஸோ நான் என்ன பண்ணுவேன், ஜென்ரலாக லேப்டாப்பில் கனெக்ட் பண்ணுவேன், ப்ளஸ் வந்து என் ஃபோன்லேயும் கனெக்ட் பண்ணியிருப்பேன். ஸோ ஒரு டைமும் போயிட்டு இதுலேருந்து டிஸ்கனெக்ட் பண்ணிவிட்டு அதிலேருந்து கனெக்ட் பண்ணி அந்த மாதிரிலாம் பண்ண தேவையில்லை. ஸோ ஒரே டைமில் நீங்கள் ரெண்டுலேயுமே கனெக்ட் ஆகிக்கும். லேப்டாப்பை நீங்கள் பாட்டுக்கு ஆஃப் பண்ணி எடுத்து வச்சிடலாம். ஸோ ஃபோனில் வந்து அது ஆட்டோமேட்டிக்காக கனெக்டடாக தான் இருக்கும். ஸோ ஈவன் தோ அப்படி ஐடியலாக கனெக்ட் ஆயிருந்தால் கூட உங்களுக்கு வந்து ஒரு வாரம் தாங்கச்சுன்னா நீங்கள் பார்த்துங்களேன். ஸோ மிகப்பெரிய ப்ளஸ் பாயிண்ட் வந்து பேட்டரி லைஃப், ப்ளஸ் வந்து டூயல் பேரிங் ஆப்ஷன், அப்புறம் ஆப்வியஸாக 1500 நமக்கு அதுதானே முக்கியம். சின்ன கல் பெத்த லாபம். இதில் இப்போ எவ்வளோ பேட்டரி லெவல் இருக்குது அப்படின்னு நீங்கள் தெரிஞ்சுக்கணும். அப்படின்னா எப்படின்னு பார்த்தீங்கன்னா லோ பேட்டரி அப்படின்னு சொன்னால் நமக்கு வந்து இங்கே வந்து இண்டிகேட்டர் வந்து ரெட் கலர் எரியும். நீங்கள் சார்ஜ் போடும்போது ஃபுல் பேட்டரி ஆகிடுச்சு அப்படின்னா ப்ளூ கலர் இண்டிகேட்டர் எரிய ஆரம்பிச்சிடும். அதே மாதிரி நீங்கள் ஃபோனில் கனெக்ட் பண்ண உடனே boAt Rockerz 335 கனெக்ட் பண்ண உடனேயே
நீங்கள் வந்து நோட்டிஃபிகேஷன் சைடில் நீங்கள் ஸ்க்ரால் டவுன் பண்ணி நீங்கள் பார்த்தீங்கன்னா அது வந்து எவ்வளோ பேட்டரி இதில் இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் ஃபோன்லேயே பார்த்துக்கலாம். ஸோ தட் 20% வரும்போது நீங்கள் வந்து சார்ஜ் போட ஆரம்பிச்சிக்கலாம். பட் நான் சொன்ன மாதிரி நல்லா சார்ஜிங் கிடைக்குது, ஒன்றும் பிரச்சனை இல்லை. கேமிங்கெல்லாம் இது எப்படி இருக்குது, லேட்டன்சி அப்படின்னு சொல்கிறாங்க. ஏதாவது இருக்குதா, லேட்டன்சி ஏதாவது இருக்குதா அப்படின்னு கேட்டிங்கன்னா மைல்டாக இருக்குது, நான் இல்லைன்னு சொல்லலை. ஸோ ரொம்ப மைல்டாக இருக்குது, பட் அந்தளவுக்கு இல்லை. ஸோ கேம் விளையாடுறதுக்கும் நல்லாயிருக்கு, சாங்ஸு ஆடியோஸ் அந்த மாதிரி கேட்குறதுக்கு நல்லாயிருக்கு. ஸோ ஃபைனலாக நான் சொல்ல வர்றது என்னென்னா, 1500 ரூபாய் ரேஞ்சில் நல்ல கால் குவாலிட்டி, கிளியரன்ஸான கால் குவாலிட்டியோட நல்ல ஆடியோ கேட்குற மாதிரி, நல்ல டியூரபுளான பேட்ரி இருக்கிற மாதிரி, நல்ல லைஃப் வர மாதிரி, நல்லா ஃப்ளெக்சிபிளான இருக்கிற மாதிரி ஒரு ப்ளூடூத் ஹெட்ஃபோன் நீங்கள் வாங்கணுன்னா தாராளமாக அதை நீங்கள் வாங்கலாம். சப்போஸ் இதை வாங்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா பெஸ்ட் பை லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், அதை கிளிக் பண்ணி வாங்கிக்கிங்க. சேனலுக்கு மறக்காமல் லைக், கமெண்ட் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தெய்வங்களே.